வெல்கம் பேக் டு ராஜ் தமிழ் டாக் வியூவர்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ள ஐஸ் கட்டிக்கிச்சுன்னா அதை எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஃப்ரிட்ஜோட ஃப்ரீசர். இந்த ஃப்ரீசருக்கு மேலே உள்ளே இருக்கிறது இது வந்து அதாவது நம்ம டெம்பரேச்சர் பட்டன். அது இப்போ பாருங்கள், இந்த ஃப்ரீசருக்குள்ளே இந்த ஐஸ் எப்படி கட்டியிருக்கு பாருங்கள். இது ஃபுல்லாக கட்டியிருக்கு. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, ஃபுல்லாக கரண்ட்டு பில்லு போகும். இந்த பாருங்கள், இந்த டோர் கூட உடையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திறக்க முடியாது, அதாவது ஓப்பன் பண்ண முடியாது. ஐஸ் ஃபுல்லாக கட்டிக்கிச்சுன்னா ஃபுல்லாக தடக்க முடியாது. இந்த ட்ரேலெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஐஸ் அப்படியே தேங்கியிருக்கும். அப்படியே ட்ராப்பாக ஒழுகிட்டே இருக்கும். அதாவது இது கீழே இருக்குது பாருங்கள், ஒரு பிளாக் ஒயரு. இதுதான் அந்த தெர்மோஸ்டாட் அப்படிங்கிற ஒயரு. அதாவது இந்த ஐஸ் கட்டுறதுக்கு காரணம், கூலிங் ஆகிறதுக்கு காரணம் எல்லாமே ஒரு தெர்மோஸ்டாட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்குது. அந்த யூனிட் தான் இந்த ஃப்ரீசரையும் அந்த கூலிங் ஏரியாவையும் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறது. இப்போது இந்த கூலிங் ஏரியாவை கண்ட்ரோல் பண்ணுறது மீடியம் டெம்பரேச்சர் எல்லாமே அந்த பட்டன் தான். அந்த நாப் அழுத்துனா போதும், அது எவ்வளோ கூலிங் இருக்குதோ அதிகமாக கூலிங் ரெடியூஸ் பண்ணலாம், கம்மி பண்ணிக்கலாம், அதிகம் பண்ணிக்கலாம். இப்போது இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரீசர் கீழே எவ்வளோ தண்ணி அப்படியே அந்த ஐஸ் அப்படியே கட்டியிருக்கு, எப்படியே ட்ராப்பாக ஒழுகிட்டு பாருங்கள். இது தெர்மோஸ்டாட் ஏரியா. அது தெர்மோஸ்டாட் வரக்கூடிய ஒயர். அது அதாவது இந்த ஒயரை தான் நம்ம இந்த யூனிட் தான் நம்ம மாற்ற வேண்டியது இருக்குது. இப்போது இந்த யூனிட்டை மாற்றணுன்னா இந்த ஃப்ரீசரில் இந்த பக்கம் ஒரு ஸ்க்ரூ இருக்கும். இது பாருங்கள், இந்த ரெண்டு சைடும் லெஃப்ட் ரைட்டில் ரெண்டு சைடு ஸ்க்ரூ இருக்குது. இந்த ஸ்க்ரூவை கட்டோம்னா இந்த பாக்ஸை வெளியே எடுத்துடலாம். இந்த ஸ்க்ரூ இந்த ஸ்க்ரூவை கட்டி வெளியே எடுத்துடலாம். அடுத்து இந்த ஸ்க்ரூ கட்டணும். இந்த ரெண்டு ஸ்க்ரூவும் கட்டினா இந்த ட்ரே ஃப்ரீசர் ட்ரே வந்துடும். மேலே ரெண்டு ஸ்க்ரூக்கும் இதோ இங்கே ஒரு ஸ்க்ரூ, அடுத்து இங்கே ஒரு ஸ்க்ரூ, இந்த ரெண்டுத்தையும் கழட்டி எடுக்கணும். இந்த ஸ்க்ரூவெல்லாம் கழட்டும் போது பார்த்து நிதானமாக கழட்டணும். ஏன்னா ஃபுல்லாக ரொம்ப அழுத்தம் கொடுத்தோம்னா போயிடும். அதனால் பார்த்து நிதானமாக கழட்டணும். அதுக்கு நல்ல ப்ரெஷரான ஸ்க்ரூ ட்ரைவர்லாம் கொடுக்க வேண்டாம். சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நம்ம கழட்டினா வந்துடும். இந்த ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். சைடில் கொடுத்தது கொஞ்சம் சின்னதாக இருந்தது. இந்த மேலே கொடுத்தக்கூடிய ஸ்க்ரூ கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும். ஏன்னா இந்த ஃப்ரீசரும் இந்த மேல் பாடியை ஃபுல்லாக அட்டாச் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். இது கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். இது பாருங்கள், இந்த இது அப்படியே கழண்டு வருது. பார்த்தீங்கன்னா இந்த இது அப்படியே இந்த இதை மெதுவாக அப்படியே வெளியே எடுக்கலாம். இப்போ அந்த மேலே உள்ளே தெரியுது பாருங்கள், அந்த தெர்மோ வயரு உள்ளே இருக்குது. தெர்மோ வயர் அது உள்ளே இருக்குது பாருங்கள், அது ஒரு தெரியுதா. இதை அப்படியே எடுத்தோம்னா இந்த யூனிட்டை மெதுவாக, ஏன்னா ஐஸ் கட்டிட்டு கொஞ்சம் அதனால் கொஞ்சம் டைட்டாக இருக்குது, மெதுவாக ஸ்லோவாக எடுத்தோம்னா அது வந்துடும். இன்னொன்று இப்போ ஃபுல்லாக இந்த டோரு உடஞ்சிருச்சு. ஏன்னா இந்த ஐஸ் கட்டி இந்த இடத்துல ஃபுல்லாக உடஞ்சி போச்சு. டோர் லாக் பண்ண முடியல.
இந்த நாபு வந்து கழட்டணும். இந்த நாபு வந்து இந்த இடத்துல லைட்டாக அப்படி பண்ணோம்னா வந்துடும். இந்த நாபு மெதுவாக கழட்டி இந்த நாபை வெளியே எடுத்துருங்க. இந்த நாபு வெளியே வந்துருச்சு. இதோ இது லாக் மாதிரி இருக்கும். இந்த லாக்கில் போட்டு இப்படி எடுத்துடலாம். இப்போது இந்த தெர்மோஸ்டாட் வந்து உள்ளே இப்படி அழுத்தினா தான் அந்த இதுவாகும். இப்போது இங்கே பின்னால் இருக்கக்கூடிய அந்த யூனிட்டை இந்த யூனிட்டை அப்படியே கழட்டணும். இது இங்கே இருக்குது பாருங்கள். இந்த யூனிட்டை வந்து அப்படியே கழட்டினா அது இது இருந்துடும். இது பல்பு. இந்த இடத்துல அந்த யூனிட்டை கழட்டிடணும். இதோ இங்கே லாக் கொடுத்துருக்காங்க. இதோ இந்த லாக் எடுத்தோம்னா இந்த தெர்மோஸ்டாட் வால்வு வந்துடும். மெதுவாக பிடிச்சி இதோ இந்த லாக்கை வந்து எடுத்த பிறகு இந்த தெர்மோஸ்டாட் வெளியே வந்துடுச்சு. இந்த ஒயர் கனெக்ஷன்லாம் வந்து எப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் எடுத்துட்டா ரைட். இந்த ஒயர் கனெக்ஷன்லாம் நீங்கள் எடுக்கும் போது கரெக்டாக வந்து நீங்கள் ஏதாவது ஃபோட்டோ எதாவது பிடிச்சி வச்சுங்க. இந்த ஒயர் கனெக்ஷன் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு. இது கீழே வந்து இதுதான் வந்து தெர்மோஸ்டாட்டுக்கு போகிற ஒயரு. இது வந்து உள்ள பல்புக்கு வரும் ஆன் ஆஃப் சுவிட்சு. இது வந்து கீழே வந்து பல்புக்கு போகுது. இது வந்து தெர்மோஸ்டாட்டுக்கு இந்த பிளாக் ஒயர் வந்து தெர்மோஸ்டாட்டுக்கு போகிற வழி. இப்போ இது வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த கீழே இருக்கக்கூடிய தெர்மோஸ்டாட் லாக்கை எடுத்துடணும். இந்த லாக்கை வந்து அப்படியே எடுத்து இந்த லாக்கு வந்து ஒரு லாக் மாதிரி போட்டிருக்கோம். லாக்கை மெதுவாக பார்த்து இதை எடுத்துட வேண்டியதுதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அந்த கீழே இருக்கக்கூடிய லாக்கை வந்து எடுக்கிறதுக்கு இந்த ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரூவை எடுத்துகிட்டு நீங்கள் அந்த இதை தெர்மோஸ்டாட் லிங்கை எடுத்துக்கலாம். இப்போ இந்த தெர்மோஸ்டாட் வால்வு கழட்டிட்டோம். இதுதான் வந்து தெர்மோஸ்டாட் வால்வு. இது இப்போ வந்து புதுசாக வந்து வேறு ஒன்று வாங்கிட்டு வந்து மாட்டணும். இது வந்து போயிட்டுருக்கோம். இந்த யூனிட்டை போயிட்டுருக்கோம். அதனால் வந்து புதுசாக மாற்றணும். இது மாற்றும் போது நம்ம மறுபடியும் பார்க்கலாம். இங்கே அந்த சுவிட்சு தெர்மோஸ்டாட் சுவிட்ச் வாங்கிட்டு வர வரைக்கும் இந்த ஃப்ரிட்ஜை யாரும் ஆன் பண்ண வேணாம். சப்போஸ் யாராவது ஆன் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன பண்ணுங்கள், நீங்கள் டிஸ்மேண்டில் பண்ண இந்த ஒயருக்கு இந்த நாபில் வந்து இந்த செலோ டப் பண்ணிவிடுங்க. இது ஃபுல்லாக வந்து செலோ டப் பண்ணிவிட்டு உள்ளே தள்ளி விட்டுருங்க. மேக்ஸிமம் நான் என்ன சொல்கிறேன்னா இந்த ஃப்ரிட்ஜை வந்து ஆன் பண்ண வேண்டாம். மறுபடியும் வந்து தெர்மோஸ்டாட் போட்ட பிறகு தான் நீங்கள் ஆன் பண்ணணும். இப்போ வந்து நியூ தெர்மோஸ்டாட் ஃபிட் பண்ணிட்டோம். இது ஃபிட் பண்ணிட்டுருக்கேன். புதுசு வாங்கி போட்டாச்சு. இந்த நாபு இப்போது எப்படி வேலை செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து இந்த இதெல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இந்த புது இதை போட்டு இந்த இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இதோட போட்டாச்சு. இந்த கம்பியில் தான் இருக்குது. அந்த இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக்ல இருந்தது. இது பாருங்கள் ஒயிட்டில் இருக்குது இந்த ஒயரு. இது நல்லா இது போட்டு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. மறுபடியும் வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ இந்த நாபு போடலாம். இந்த நாப் போட்டு ஃபிக்ஸ் பண்ணி அவ்வளோதான் போயிடுச்சு. இதுக்கு மேலே இந்த ப்ரெஸ்ஸிங்கு அவ்வளோதான் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம சுவிட்ச் போட்டு பார்க்கலாம். போட்டோன்னா இப்போ ஆன் ஆகுது. இப்போ லைட் போட்டாச்சு. இந்த லைட் எரியுது. இப்போ இதில் வந்து கூலிங் கொஞ்சம் நேரம் பொறுத்து வரும். இந்த இதுவும் போகுது. எல்லாமே ஒர்க் ஆகுது. டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு ஐஸ் கட்டுமா, லாஸ்ட் டைமில் வந்து ஐஸ் அதே போல் கட்டுதா இல்லையான்னு ஒரு 1/4 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ இந்த சைட் ஸ்க்ரூ எல்லாம் போட்டுடலாம். எப்படி கழட்டுமோ அதே போல் சைட் ஸ்க்ரூவும் போட்டுடலாம். சரியாக சூட் ஆகலை ஸ்க்ரூ. கொஞ்சம் ராங்காக போட்டோம்னா த்ரெட்டு போயிடும். அப்புறம் இந்த யூனிட்டே மாற்றுற மாதிரி ஆகிடும்.
சர்வீஸ் வந்து நம்மளே பண்ணிக்கலாம். நீங்கள் கடைக்கு சர்வீஸ் சென்டர் கொடுத்தனாலும் கொடுங்க, இல்லை நீங்களே பண்ணுறதுன்னா பண்ணுங்கள். இது வந்து ஓனாக வந்து நானே பண்ணுறேன் வீட்டில். சரி லீவ் இருக்க, சரி சும்மா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஐஸ் ஃபுல்லாக கட்டிட்டு இருந்துச்சு. சரி இதையாவது செய்யலாம் அப்படின்ட்டு தான் இந்த வேலையை செஞ்சேன். இப்போது நியூ டோர் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த டோர் வந்து நியூ டோர், இது புதுசு. இது வந்து முதல்ல வந்து அந்த நாபு உடஞ்சிருந்ததில்ல, ஏதோ இந்த இடத்துல இது கொஞ்சம் நல்லா இருக்குது. இது நியூ டோர். இது இப்போ ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போது எப்படி ஃபிட் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். இப்போது இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். கொஞ்சம் இங்கே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், அது பார்த்து பண்ணணும். ஏன்னா அதனால தான் இது பார்த்து, இல்லைன்னா உடஞ்சிரும். அதை பார்த்து மெதுவாக பண்ணணும். கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி தான் பண்ணணும், இல்லைன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இது கொஞ்சம் டோர் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ சூப்பராக நியூ டோர் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த கரெக்டாக இந்த லாக்கில் உட்காரல, சரி அந்த லாக் இதுவாகிடுச்சு. அப்படியே போனால் இது கொஞ்சம் ஓகே எனஃப், பரவாயில்ல. வேணால் இந்த லாக்கு கொஞ்சம் ரெடி பண்ணிட்டா சரி ஓகே. இப்போது இந்த தெர்மோஸ்டாட் ஏற்கனவே வந்து போயிட்டதுனால உள்ள ஐஸ் வந்து கட்டிட்டு ரொம்ப உள்ள கூலிங் வந்து அதிகமாகிட்டு தண்ணி எல்லாம் ஃபுல்லாக ஒழுகிட்டு இருந்தது. இப்போது ஒரு 15 மினிட்ஸ் கழித்து பார்ப்போம் எப்படி ஐஸ் கட்டுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு அடுத்த நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.